வணக்கம். என் பேர் சசிகலா. நாங்கள் இந்த மீன் தொழில் கடை பேர் சூப்பர் கோல்டன் கேலக்ஸி. நாங்கள் வந்து ஒரு 4 வருஷமாக இந்த தொழில் செஞ்சுன்னு இருக்கோம். எங்ககிட்ட எல்லா வகையான மீனுமே இருக்குது. எல்லா இடத்துல இருந்தும் மீன் வந்து வாங்குவாங்க. ஹோல்சேல் ரேட் பண்ணுறோம், ரீட்டைல் ரேட் பண்ணுறோம், பார்சலும் போடுவோம். கோயம்புத்தூர், திருச்சி, கேரளா அந்த மாதிரி இடத்துங்களுக்கு பார்சலும் அனுப்புகிறோம். எல்லா வகை மீனும் எங்ககிட்ட இருக்குது. இம்போர்ட்டட் ஃபிஷ்லேருந்து லோக்கல் ஃபிஷ் எல்லாம் விற்கிறோம். எல்லோரும் வந்து இம்போர்ட்டட் ஃபைட்டர் விரும்புகிறாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் மீன் பார்த்தீங்கன்னா மாலி, கோல்டு இந்த மாதிரி விரும்புகிறாங்க. ஜனங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. மாதிரி நாங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சு நாங்கள் விற்கிறோம். நிறைய பேர் சின்ன சின்ன கோல்டு தான் கேட்பாங்க. குட்டி குட்டி மீன் வளர்க்குறதுக்கு ஜீப்ரா, மாலி அந்த மாதிரி ஐட்டம்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி ஐட்டங்களும் நாங்கள் பண்ணுறோம். ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டெயிலும் பண்ணுறோம். ஃபைட்டருங்களும் விற்கிறோம். ப்ரௌன் டைல் ஃபைட்டர்லேயே எல்லா வகை ஃபைட்டரும் இருக்குது. லோக்கல் ஃபைட்டரும் இருக்குது, இம்போர்ட்டட் ஃபைட்டரும் இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஃபைட்டர் வகையும் நாங்கள் பண்ணுறோம். எல்லாமே நாங்கள் ஹோல்சேல் ரீட்டெயில் பண்ணி மீன் வந்து எப்படி பராமரிக்கிறது, நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க, நாங்கள் வீட்டில் எப்படி பராமரிக்கிறதுலாம் கேட்குறாங்க. அதுதான் அந்த மாதிரி நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் டெய்லி காலையிலே கடைக்கு வந்துடுவோம். வந்துட்டு நைட்டு பிரித்து ஊற்றிட்டு போகிற மீன்லாம் காலையில் தண்ணி இறக்கி மறுபடியும் புது தண்ணி ஏற்றி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் ஃபுட்டு கொடுப்போம். நாங்கள் அதை தான் அவங்களுக்கும் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வீட்டில் வளர்க்குறதுனால ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஃபுட்டு கொடுங்க. 10 நாளைக்கு ஒரு வாட்டி 5 நாளைக்கு ஒரு வாட்டி தொட்டி கழுவுங்க. மற்றபடி ஃபுட்டெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் கொடுக்கணும். 3 வாட்டி ஒவ்வொருத்தரும் 3 வாட்டி கொடுக்குறேன், 4 வாட்டி கொடுக்குறேன், மீன் செத்து போக சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டினா ஒரு வாட்டி தான். அது உங்களுக்கு எப்போ டைமோ, ஈவினிங்கோ, காலையிலையோ எப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்களோ அப்போ கொடுங்க சொல்கிறோம். நாங்களும் அதே மாதிரி தான் செய்கிறோம். நாங்கள் வந்து கடைங்கிறதால தினமும் தண்ணி இறக்கி ஏற்றி நாங்கள் ஃபுட்டு கொடுக்குறோம். நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செய்ய வேணாம். வீட்டில் வந்து 10 நாளைக்கு ஒரு வாட்டி 5 நாளைக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தொட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபுட்டு மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தொட்டி அவ்வளோவா அழுக்காகாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் மீன் சேல்ஸ் பண்ணுவோம். மீன் பார்த்தீங்கன்னா சில நோய் வந்துச்சு, வெள்ளை வெள்ளையாக இருக்குது, பச்சை பச்சையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது பேர் வெள்ளை வெள்ளையாக இருந்துச்சுன்னா அது பேர் ஊப்பாக்ஸ். பச்சை மாதிரி பேன் மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு பூச்சி. அது எல்லாத்தையுமே என்கிட்ட மெடிஷன் இருக்குது. அவங்க வந்து நாங்கள் மெடிஷன் போட்டு தான் அந்த மாதிரி இது பண்ணுறோம். அது மாதிரி வந்துச்சுன்னா அதே மாதிரி வந்து கஸ்டமர் கேட்குறாங்க இந்த மாதிரி வந்துச்சுங்கன்ட்டு அவங்களுக்கும் நாங்கள் மெடிசன் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். அதை எடுத்துன்னு போய் போடுறாங்க, கிளியர் ஆகிடுது அப்படின்ட்டு அடுத்த வாட்டி வரும்போது நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி மீனுக்கு நோய் வந்தால் அதுக்கும் மெடிசன் வச்சுருக்கோம். நாங்கள் எல்லா இடத்துலேருந்தும் வந்து எங்களுடைய மீன் எல்லாமே தரமானது தான். எல்லா இடத்துலேருந்து வந்து எங்ககிட்ட வந்து ஹோல்சேலும் பண்ணுறாங்க, ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. அடுத்த வாட்டி வரும்போது இங்கே வாங்கிட்டு போனேன் நல்லா இருக்குது, அங்கே வாங்கிட்டு போனேன் இறந்துச்சு அப்படியெல்லாம் சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் எங்கள் கடையை வந்து தேடி நிறைய கஸ்டமர் எங்கள் கடையவே முக்கால்வாசி தேடி வராங்க. வீட்டில் வளர்க்குறவங்க எந்த தண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து மெட்ரோ வாட்டர் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, போர் தண்ணி தான் யூஸ் பண்ணோம், அப்படி இல்லைன்னா கேன் தண்ணி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறோம். அது எப்படி யூஸ் பண்ணணும்னா நம்ம கேன் தண்ணியோ இல்லை போர் தண்ணியோ நீங்கள் ஃபஸ்ட்டு தொட்டியில் விட்டுறணும். விட்டுட்டு ஏரேஷன் எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் வாங்கிட்டு போகிற மீனையே அதில் விடணும். அப்போ தான் அது வந்து மீன் வந்து ஆக்சிஜன் கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு போனோடனே விட்டுட்டிங்கன்னா அது இறந்து தான் போகும். அதுவும் விடுறது வந்து பழைய தண்ணி, போர் தண்ணி விட்டிங்கன்னா நேற்று குடித்த தண்ணி இன்றைக்கி விடணும். கேன் தண்ணி அப்படியே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஆனால் வந்து ஏரேஷன் தான் ஃபஸ்ட்டு செட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஏரேஷன் ஓடட்டோன்ட்டு வாங்கிட்டு போகிற மீனை அதுக்கப்புறம் கழட்டி தொட்டியில் விட்டிங்கன்னா மீன் நல்லாயிருக்கும். இல்லை சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே அன்னைக்கு தண்ணியே போர் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு மீன் எடுத்துன்னு போய் விட்டுட்டு மறுநாள் வந்து இறந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் செய்யக்கூடாது. இப்படி தான் நீங்கள் மீன் செய்யணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக மெட்ரோ வாட்டரில் தண்ணி மீன் போடவே கூடாது. மெட்ரோ வாட்டரில் போட்டிங்கன்னா 10 நிமிஷத்துக்காகவே மீன் செத்து போயிடும். போர் தண்ணி, கேன் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து பழைய தண்ணியாக இருக்கணும். ஏரேஷன் போட்டு 10 நிமிஷம் கழிச்சு தான் மீனையே நீங்கள் போடணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா மீன் எந்த ப்ராப்ளம் வராது, நல்லாயிருக்கும். வந்து மீன் வாங்கிட்டு போகிறாங்க, அதை பராமரிக்க தெரியாமல் மீன் இறந்துச்சின்னு சொல்கிறாங்க. கோல்டு ஃபிஷ்ஷோ இல்லை மற்ற மீன் எந்த மீனாக இருந்தாலும் 4 வருஷம் நீங்கள் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணிங்கன்னா எந்த மீனுமே 4 வருஷம் உயிரோடு இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதை தான் சொல்கிறேன், பழைய தண்ணி ஊற்றணும், ஆக்சிஜன் போட்டதுக்கப்புறம் தான் மீன் போடணும். அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தொட்டி கழுவணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஆனால் ஒரு வாட்டி தான் வந்து தீனி வந்து ஒரு வாட்டி கொடுக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் இல்லாமல் மீன் மேலே மேஞ்சின்னு வருதுன்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் கொஞ்சம் தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு புது தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டிங்கன்னா திருப்பி அந்த மீன் வந்து ஆக்சிஜன் கிடச்சி உள்ளே போயிடும், நல்லா ஆகிடும். மீன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா எந்த மீனுமே 4 வருஷம் உயிர் வாழும். அதாவது மீன் வளர்க்குறவங்களுக்கு அதிகப்படியான ரேட்டு போட்டு தான் ஃபுட்டு வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. கம்மி விலையில, அதாவது எங்ககிட்ட வந்து 50 கிராம்லேருந்து இது வந்து 50 கிராம், 50 கிராம்லேருந்து 100 கிராம்,
வரும். அடுத்தது 200 கிராம். அடுத்தது 500 கிராம். ஒன் கேஜி இது. நான் இப்போ உங்களுக்கு இந்த புட்டெல்லாம் எதுக்கு எடுத்து காட்டுறேன்னா, நீங்கள் நினச்சிப்பீங்க எல்லாமே ஒரே புட்டு தானே. சில பேர் காசு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, 1 கேஜி வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. காசு கம்மியாக இருக்கவங்க இந்த 50 கிராம் 100 கிராம் அது மாதிரி அதாவது சராசரியாக எல்லாருக்குமே அவங்கவுங்க விலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு போகிற மாதிரி நாங்கள் எல்லா லெவல்லையுமே நாங்கள் புட்டு வச்சுருக்கோம். ஓகேங்களா? எல்லா புட்டுமே இருக்குது எங்ககிட்ட. இது வந்து ஃப்ளோரான் புட்டு. இது வந்து ஃப்ளோரான் புட்டு. இது ஃப்ளோரானுக்கு மட்டும் ஃப்ளோரான் புட்டுன்னா அது மட்டும் தான் போடணும். சாதா புட்டு போட்டோம்னாக்கா அதோட அம்பு அதோட கலர்ஸு எல்லாமே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு ஃபைட்டர் புட்டும் கப்பீஸ் புட்டும் காட்டுறேன் பாருங்கள். இது புட்டோட பேர் ராயல். இது வந்து ஃபைட்டர் புட்டு. இதில் இந்த புட்டில் ஒரு சின்ன சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, பாதாம் வந்து இலை இதுக்குள்ளேயே இருக்குது. அது போட்டாக்கா பாதாம் வந்து இலை வந்து ஃபைட்டருக்கு மெடிசன் மாதிரி, அதாவது ஆன்டிபயோட்டிக். என்ன சொல்ல வரணும்னா, அந்த கிருமி அட்டாக் எதுவுமே ஆகாமல் மீன் ரொம்ப நாள் உயிர் வாழும். சும்மா அந்த பவுல்லே போட்டு விட்டா போதும். நீங்கள் நினைக்கலாம், ஐயோ அந்த இலை போட்டாக்கா தண்ணி கலங்குன்னு. அது தண்ணி கிண்ணி எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஃபைட்டர் புட்டு. நெக்ஸ்ட்டு கப்பீஸ் புட்டு காட்டுற பாருங்க. இதுவும் அதே கம்பெனி தான். ஆனால் இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா, ஃபீமேல் வந்து குட்டி போடும்போது மேலே வந்து சில டைம் தின்றோம். அந்த குட்டியை தனியாக இது பண்ணுறதுக்கோசம் இது ஃபீமேலை வந்து உள்ளே லாக் பண்ணுற மாதிரி இதுக்குள்ளே ஒரு வலை இருக்குது. அந்த வலையில் என்ன ஆகும், குட்டி வந்து கீழே இறங்கினா ஃபீமேல் நின்றுடும். நம்ம அதை மீனை தனியாக எடுத்து விட்டுடலாம். அதனால் வந்து மேலோ இல்லை ஃபீமேலோ போடுற குட்டியை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு விதமான புட்டுக்கும் ஒவ்வொரு விதமான இது நம்ம கையில் இருக்குது. மீன் வந்து தொட்டியில் மட்டும் தான் வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. பவுலுன்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு நம்மளுக்கு. அதாவது என்ன சொல்கிறது, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். அது மெயின்டெனன்ஸும் ஈஸி, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக. நம்ம என்ன சொல்கிறது, வீட்டில் பானை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதே ஒரு குடும்பம் மாதிரியே இருக்கும். மீன் பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம பவுல் செக்ஷனை காட்டலாம். பவுல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 சைஸில் இருக்குங்க. இது வந்து 4 இன்ச் 4 இன்ச்சுனா 4 இன்ச்சு 4 இன்ச்சு பவுல் எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஃபைட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஃபைட்டருக்கு அது பெரும்பாலும் அதுதான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அது ஏரேஷன் தேவையில்லை. சாதாரண இந்த பவுலில் போட்டு விட்டாலே அது அழகாக பாட்டு நீங்க ஜாலியாக இருக்கும். அடுத்தது வந்து இது வந்து 6 இன்ச்சு. இந்த பவுல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நம்ம இந்த கோல்டு ஃபிஷ்ஷு, இந்த கோரா, சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதுக்கு வந்து ஏரேஷன் தேவையில்லை. ஏரேஷன் தேவையில்லாத மீன் இது மாதிரி போட்டு 6 இன்ச்சு பவுலில் அப்படி வளர்க்கலாம். மற்றபடி இந்த கோல்டு ஃபிஷ்ஷு இதெல்லாம் பெரிய லெவலில் வளர்க்குறேன்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து இந்த 8 இன்ச்சு இந்த 10 இன்ச்சு இந்த 8 இன்ச்சு பவுல் இருக்குது. இதில் போட்டோம்னாக்கா சின்ன ஒரு ஏரேஷன் மட்டும் செக் பண்ணி விட்டோம்னாக்கா மீன் வந்து அவ்வளோ சீக்கிரம் இறந்து போகாது. ஏர் இல்லாத மீன் நம்ம போனோம்னாக்கா ஏரேஷன் தேவையில்லை. சில வந்து ஏரேஷன் கண்டிப்பாக இருந்தே ஆகும். இதுதான் பவுல் சைஸுங்களே, 12 இன்ச்சு. ஒரு 10 மீன் 12 மீன் வளர்க்குறோன்னு நினைக்கிறோம்னா இந்த பவுலில் யூஸ் பண்ணி வளர்க்கணும். அதான் தொட்டி தான் வளர்க்கணும் அப்படின்ற ரேஞ்சு இப்போ கிடையாது. அவங்க தொட்டி வாங்கணும் அப்படின்னாக்கா 400 500 ஆகும் அப்படின்னாக்கா, இது அதை விட ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப கம்மியான விலையிலையும் கிடைக்குது. அதே மாதிரி அதை வந்து கழுவுறது எடுத்து வைக்கிறது எல்லாமே ஈஸி தான். இப்போ இந்த பவுல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம் வெறும் பவுல் மட்டும் தானே அப்படின்ட்டு. இந்த பவுலுக்கு வந்து கீழே அடி தட்டுலேருந்து மேலே மூடியிலேருந்து அதே செட்டிங் பண்ணுற லைட்லேருந்து எல்லாமே இருக்குது. இது வந்து இந்த பவுலோட தட்டு. இப்படி வச்சு விட்டோம்னாக்கா நம்ம தண்ணி ஊற்றும் போது கண்ணாடி வந்து கொஞ்சம் வீக் ஆகும். இப்படி வச்சு விட்டோம்னாக்கா அது என்ன ஆகும், அப்படியே நல்லா கிரிப் பண்ணி நிற்கும். இது வந்து பவுலோட கேப். சில மீன் வந்து எகிரி குதிக்கும். அந்த மீன் குதிக்காமல் இருக்கிறதுக்கோசம் இந்த கேப் போட்டுருவோம். சரி, இப்போ நம்ம பகலில் இதை வச்சு பார்க்குறோம், நைட்டில் மீன் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு நாங்கள் லைட்டாக வச்சுருவோம். வந்து அந்த பவுலோட லைட்டு இதை உள்ளே ஃபிட்டிங் பண்ணிவிட்டு நம்ம சாதாரணமாக ப்ளக்கில் சொருவி விட்டோம்னாக்கா இது உள்ள லைட் ஏரியா ஆரம்பிக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 4 கலரில் இருக்குது. பிங்க்கு, ப்ளூவு, ஒயிட்டு, ரெட்டு அப்படின்ற மாதிரி 4 கலர்ஸ் இருக்குது. டபுள் கலர்ஸ் வேணாலும் டபுள் கலர்ஸ் நமக்கு எது வேணுமோ நம்ம அதை எடுத்துக்கலாம். அதனால் பவுலையும் நம்ம வீட்டில் அழகாக வச்சு நம்ம பராமரிக்க முடியும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்துகிறேன்.